ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மிஸ்டர் கிங் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஹாலிவுட் மூவிஸ், தமிழ் மூவிஸ், டப்டு மூவிஸ்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது ஈஸியான வழி. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம மிஸ்டர் கிங் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்தோட்டி குட்டி மூவிஸ்.comலாம் வேணால் குட்டி மூவிஸ் மட்டும் டைப் அடிச்சிருங்க. இப்போ வந்துருச்சு. ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி உள்ளுக்குள்ளே வந்துடுவோம். இந்த மாதிரி நிறைய ஆட்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் கேன்சல் கொடுத்துருங்க. பாருங்க, ஆட்ஸ் எல்லாம் அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ தமிழ் டப்புடு மூவிஸ்னு கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஆட்ஸ் எல்லாம் கேன்சல் கொடுத்துக்கிறேன். இப்போ ஜுமான்ஜி தான் டவுன்லோட் பண்ண போகிறேன். இப்படி ஜுமான்ஜியை கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்துடுங்க. உங்களுக்கு எந்த மூவி பிடிக்குதோ அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா கீழே இருக்கும் அது எந்த இயரோட சேர்த்து. இப்போ ஜுமான்ஜி நான் அப்போ கிளிக் பண்ணிட்டேன். சர்வர் ஒன்று கொடுத்துக்கிறேன்னா இந்த அப்படி வந்துருச்சு. இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் வீடியோ கொடுத்துக்கோங்க. இப்போ வந்துருங்க, மேலே பாருங்கள் டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.